Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா மை ருட்டீன் கிச்சன் கிளீனிங் வீடியோ தான் பார்க்குறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இது டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் கிளீனிங் ஒர்க்கு எல்லோரும் பண்ணணும். ஆனால் நான் மண்டே அண்ட் தேர்ஸ்டே எப்படியாவது பண்ணிடுவேன். மற்ற நாள் முடிகிறப்ப பண்ணிடுவேன். இது மண்டே பண்ண ஒர்க்கு, டியூஸ்டேக்கு நாள் பண்ணேன். கிச்சன் நம்ம இந்த மாதிரி வீடியோ க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஏன் போடுறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறப்ப இது மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். இந்த வீடியோவில் சில டிப்ஸ், எனக்கு கிச்சன் டிப்ஸு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சமைக்கிற நேரம் தவிர மற்ற நேரத்தில் சிங்கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு. அதே மாதிரி சமையலறை ஜன்னல்லாம் வாரம் ஒரு முறை சுத்தம் செய்யலாம். தினமும் தரையை தொடச்சிடுறது நல்லது. சமைக்கும் போதே மேடையை தொடச்சி விடுறது சுலபமாக இருக்கும். பின்னாடி கிச்சன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்பொழுது பார்த்தாலும் சுத்தமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் மேடை துடைக்க 2 துணி, ஈர துணி ஒன்று, காஞ்ச துணி ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நான் நைட்டு தொடச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். சர்வெண்ட்டெல்லாம் நான் வச்சுக்கல. அதனால் எல்லா வீட்டு வேலை நானே, என் பொண்ணு உங்களே பார்த்துப்போம். அதனால் இப்போ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். அப்போ பார்த்தா மார்னிங் பார்த்தா நம்மளுக்கு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே மார்னிங் இங்கே இந்த விளக்கு அன்னபூர்ணி சிலை வச்சுருக்கேன் பின்னாடி, அதனால் ஏற்றி வச்சுருக்கேன். நைட்டு நம்ம சாப்பாடு கொஞ்சமாவது மிச்சம் வச்சுருக்கணும் கிச்சனில். அப்போ தான் லக்ஷ்மி பார்க்குறப்ப வீடு வெறும் வீடாக இருக்கக்கூடாது. மேடையில் மார்னிங் எழுந்துச்சி இது கோலமெல்லாம் போட்டுட்டேன். பச்சரிசி புட்டுக்கு அரைச்ச போக மீதி மாவு கொஞ்சம் இருந்ததா, அதை மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு பச்சரிசி கோலம் தான் இங்கே போட்டேன். பூஜை அறையில் எல்லாமே போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சின்ன கிச்சன் வீடியோ தான், அவ்வளோதாங்க வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் தங்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.